காய்ஸ், இப்போ நம்ம சில்லி சிக்கன் பண்ண போகலாம். நல்லா கழுவின சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர், சீரகத் தூள், கார்ன்ஃப்ளவர், மைதா, கொஞ்சம் சோயா சாஸ், ஒரு முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் பேன் ஏற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையா பார்த்துக்கலாம். ஊற வச்ச சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். வறுத்து சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கலரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமா பூண்டு, வெங்காயம், குழம்புமிளகா போட்டு எல்லாம் வதக்கிக்கலாம். சோயா சாஸ் அப்புறமா டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வதக்கிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஊற்றிக்கலாம். அது ஊற்றுந்தே தெரியல. எல்லாம் வறுத்துட்டு எல்லாம் வறுத்து சிக்கனை போட்டுக்கலாம். எல்லாம் வறுத்து சிக்கனை எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்ம சில்லி சிக்கன் ரெடி.